வெல்கம் டு பேட்ஸ். இந்த வாரம் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட ஃபார்மில் நம்மளோட ஃபஸ்ட்டு பேர் இப்போ ரெண்டாவது கிளச்சுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இப்போ ரெண்டாவதாக எக்கு லே பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? நம்மளோட ஃபஸ்ட்டு எக்கு லே பண்ணி 5 எக்கு லே பண்ணாங்க. அதில் ஒரு 3 சிக்கை ஹேச்சிங் பண்ணி கொடுத்து நல்லா ஃபீடு பண்ணி இப்போ போன வாரம் தான் நெக்ஸ்ட் அவுட் ஆக்கி விட்டாங்க. இப்போ மறுபடியும் இந்த வாரம் எக்கு லே பண்ணியிருக்காங்க. இவங்க ஒரு நல்ல பேரண்ட்டு, சிக்கன் நல்லா காப்பாற்றி கொடுக்குறாங்க. நம்ம காலனி செட்டப்பாக வச்சுருக்கனால தான் கண்டினியூவாக அவங்க அடிக்கடி எக்கு லே பண்ணிடுறாங்க. இந்த டைமு ஒரு 4 எக்கு லே பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். 4 எக்கு தான் லே பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த டைமும் நல்லா சிக்கன் நல்லா காப்பாற்றி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ப்ரீடிங் ஃபார்முலா வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், சர்ச் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.